வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது குபாட்டா MU4501 4 வீல் டிரைவ் வண்டி, அதாவது 45 HP வண்டி சேற்றளவு எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிராக்டரோட ரன்னிங் வீடியோ பார்ப்பதுக்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. வண்டியோட முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம்னா, இதில் ஆயில் பிரேக் இருக்கிற வண்டி, இது டியூவல் கிளச்சு, PTO டியூவல் PTO, பவர் ஸ்டேரிங் இருக்கிற வண்டி, 4 வீல் டிரைவ் மாடல்.
இது போன்ற விவசாய சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.